அடேங்கப்பா மண்டே சாரிடா. ஏய் ஆமா குஞ்சி வாயன் வாங்க போலாம். ஐயோ போலீஸ் சார் நான் இல்லை, என்ன எதுக்கு ஸ்டாப் பண்ணுறீங்க? சுற்றி வளைக்கிறாங்கடா டேய். ஏய் என்ன 800 வெர்சஸ் டியூக்கா? ஆறா எவ்வளோ கூலியோ தோண்டி வச்சது. தண்ணி குடிக்கிற சைனா செட்டியா? இது பேர் கருவண்டி, இது வெள்ளண்டி. 25,000. ஹாய் எம்பி, காலங்காத்தால எங்கடா போயிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்க. எங்கேயும் போல. நம்ம எல்லாரும் கேட்டுருந்தீங்க பர்பிள் பாய் என்னாச்சு பைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தீங்க. அதை பற்றி தான் போய் பார்க்க போகிறோம். சார் ப்ரோ வீட்டில் தான் இருக்குது பர்பிள் பாய். இங்கே போயிட்டு தான் இப்போ எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டு நிறுத்த போகிறோம். ஏன்னா வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போவே சொன்னேன், படித்து சொன்னேன் ப்ரோ வீடியோ போடாத ஃபுல் வீடியோ போட்டு எங்கள் வீட்டில் அடி வாங்க வச்சிருச்சு. எங்கள் வீட்டில் பார்த்துட்டு எரும மாடு எடுத்துகிட்டு வண்டியை இடைக்கு போடுறேன்டா அப்படின்ட்டாங்க. சும்மா கீழே ஒரு 10-20 விழுந்ததுக்கே எவ்வளோ ப்ரைஸ் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு காட்டுறேன், ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு பாட்டும் எவ்வளோ வருதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்கள் ஜென்மத்துலேயும் சூப்பர் பைக் எடுத்திங்கன்னா எவ்வளோ செலவு வைக்கும் போல இருக்குது. சூப்பர் பைக் பார்த்துட்டு அதேம் ஸ்லைடர் வந்து கீழே விழுந்தனால கொஞ்சம் லைட்டாக லூஸ் ஆயிடுச்சு. அதை போயிட்டு டைட் பண்ணிவிட்டு அது இருந்தனால இன்ஜின் சைட்லாம் ஒன்றும் அடி விழலை. இல்லைனா பயங்கரமாக அடி விழுந்திருக்கும். இன்னும் செலவு நல்லா வச்சுருக்கோம். எலக்ட்ரிக் ஸ்கூட்டிக்காரனா அவனுக்கு கண்ணு தெரியலன்னு நினைக்கிறேன். ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு அமுச்சுடு. உன் கூலிங் கிளாஸ் கழட்டி அவனுக்கு கொடுத்துரு. ப்ரோ ஃபோன் நோண்டிட்டு இருக்குது. இறங்கு, டேடி வர முறைக்கிறாரு. காலங்காத்தால ஈவினிங்லேயே வந்துட்டோமா? டன் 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 ப்ரோ வந்துட்டேன். ஐ எம் ஏ யூடியூபர் ப்ரோ. ஒரு ஹாய் சொல்லிடுங்க. பெரிய குட் ஹாய் ப்ரோ. எங்க ரைடா? என்ன பண்ணுற எம்பி? ஒரு வழியாக நம்ம ஹெச்ஆர் ப்ரோ வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம பர்பிள் பாய் இங்கே தான் இருக்குது. அது இப்போ தான் ஓட விட்ருக்கனால அது சவுண்டு கொஞ்சம் அப்படியே மாறும். சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இங்கே அடேங்கப்பா என்னப்பா காது கிளிகிற மாதிரி முறுக்குறாங்க. நானே பயந்துட்டேன் எம்பி ஒரு வக்குன்னு. அந்த ரோஹித் பையன் சும்மாவே இருக்க மாட்டேங்கான், முறுக்கிறேன்னு சொல்லி முறுக்கிட்டேன். நம்ம ப்ளூபி ப்ரோ இன்டர்நேஷ்னல் ரைடுக்கு ரெடி பண்ணிருக்காரு. அது எல்லாமே இங்கே தான் இருக்குது. பைக்கு போயிட்டு ஸ்லேம் ஸ்லைடர் எல்லாமே உங்களுக்கு விசாரித்து சொல்கிறேன். நாளைக்கு வேற ப்ரோ விநாயகர் சதுர்த்திக்கு பிரியாணி செய்கிறார் போல இருக்குது. தட்டு பாத்திரம்லாம் வெளில வச்சிருக்காரு. சதுர்த்திக்கு பிரியாணி கிடையாதா? பியூர் வெஜ்ஜா? பிரியாணி போடுவாங்கன்னு நினச்சப்பா. போயிட்டு 800 முன்னாடி எடுத்துட்டு ப்ளூபி போயிட்டாரு. இவன் வேற வீலிங்லேயே போகிறேன். அங்கே பாருங்க மயில், மயில் அழகா இருக்குது மயில். ஓகே ப்ரோ டாட்டா பாய் பாய் சி குட் பை. என்ன மண்டே சாரிடா. ஏய் இது உசாரம் இருக்கு ப்ரோ. போயிட்டு வரேன் ப்ரோ டாட்டா. ஒரு காப்பி எனக்கு. என்ன காப்பி? பையன் போறது சுயமா போக மாதிரி கண்ணாடி போட்டு ஆமைக்கு கண்ணாடி போட்ட மாதிரி. ஆமா குஞ்சி வாயன். அதே கண்ணாடி அங்கே போய் சொல்லி போப்போம். ஆமா குஞ்சி வாயன் வாங்க போலாம். ரைடு போயிட்டு வரேன் லடாக்கு. என்னப்பா கீரை காணோம், குத்துது. அம்மா எம்பி காலில் குத்துது. கால் வைக்க கூட இடம் இல்லை, குத்துன்னு குத்துது. எங்கடா விட்டுட்டு போயிட்டேன் பாவி பயலே. ஐயோ போலீஸ் சார் நான் இல்லை, என்ன எதுக்கு ஸ்டாப் பண்ணுறீங்க? இருங்க நானும் போயிடுறேன். டேய் வாடா போகலாம். சுற்றி வளைக்கிறாங்கடா டேய். இங்கேருந்து கிளம்பலாண்டானா நீ கிளம்பிட்டியடா. இப்போ நான் கிளம்புறேன் பாரா. போலாம் எம்பி. ஈரை எப்படி கம்மி பண்ணுறதுன்னு தெரியல. ஸ்டாண்ட் இருந்தால் கூட கால் வைக்க கூட இடம் இல்லை எம்பி. குத்துதுன்னு குத்துதுப்பா. என்னடா கை போடுற? லிஃப்ட் வேணுமா? பஸ்ஸுக்காரா ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? ரைட் எடுத்து லெஃப்ட் எடுக்கிறீங்க. ஒரு இதே இல்லை. ஹியூமன் சென்ஸ் நோ. நான் வேகமாக போகிறேன். அம்மா டட்டா. இவர் என்ன ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் கட் ஆகாமல் இருக்காரு. ஏய் என்ன 800 வெர்சஸ் டியூக்கா? டியூக் 200டா? அம்மா என்ன புரண்டி போடுது. புகையை தள்ளுறாருப்பா. நைட்டு அடிச்ச புகை பத்தலை போல இருக்குது. குசுறாரு குசுன்னு. அது கருப்பு கலர் குசுறாரு. எம்பி உண்மையே சொல்லணும்னா லாங் ரைட்லாம் இது ஓட்ட முடியாது போல இருக்குது. கால் வைக்க இடமே இல்லை. வாங்க போலாம். ஸ்வைன் எங்க அப்பா ஒரு வளர்ப்புச்சின்னு பாருங்க. என்ன சொல்றதுன்னா பேலன்ஸ் கரெக்டா இல்லை எம்பி. கீழே போட்டோன்னு ஒரு மாதிரியா இருக்கு. டயர்ல காத்து இருக்கா என்னன்னு தெரியலையே. ஒருவருக்குள்ளேயும் ஜம்ப் ஆகி லெஃப்ட்ல போய் ரைட்டு போகுது. அப்படிங்கப்பா. இருப்பா. யாரா எவ்வளவு குழிய தோண்டி வச்சது? எவ்வளவு குழிய தோண்டி வச்சுட்டீங்க? வண்டி வேற குதிக்குது. குதிரையில போய் சவாரி பண்ற மாதிரியே இருக்குது எம்பி. அம்மா ஆத்தா கீரை போடுறத காணோம். ஐயோ கீரை எப்படி போடுறது?
டடக் விழுந்துருச்சு. லொஜக் சொபக் சொபக் மாதிரி ஈர் விழுது. முத்தூர், சென்னை, கன்னியாகுமரி. என் பேரு கன்னியாகுமரி, போலாமா குதிரை சவாரி. எம்பி சந்துக்குள்ள வந்துட்டோம். ஊசே வணக்கம்டா மாப்பிள்ள. கேடிஎம் அண்ணான்ட்ட போயிட்டு ஸ்லைம் ஸ்லைடரும் அது வாயிலே நுழைய மாட்டேங்குது. ஸ்லைம் ஸ்லைடர்னு நினைக்கிறேன். அதை போயிட்டு டைட் பண்ணுறோம். ஆஹா டியூக்கி அழைக்கவே முடியல எம்பி தான். தாத்தா வர லுக்குன்னு பார்க்குறாரு. ஆனால் பர்பிள் பாய்னா பிடிஎஸ் ஃபேமிலி. நேற்று தான் பார்த்தேன். அங்குள் வெயிட், நான் போயிடுறேன். கவர்மெண்ட் சைக்கிள். நான் ஸ்கூல் போகும்போது 10ஆவதுல கவர்மெண்ட் சைக்கிள் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 10ஆவதுல கொடுத்தாங்க. ஆமாம் 10ஆவதுல கொடுத்தாங்க. அந்த சைக்கிள் பொக்கிஷம் மாதிரி வச்சுருக்கேன் எம்பி. அப்படியே செவத்தில் போய் எங்கள் தாத்தா வந்து உன்னோட ஃபஸ்ட்டு பெரிய சின்னம்ப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார், எடுத்து மேலே மொட்டை மாடியில் கட்டி விட்டாருப்பா. ஆஸ்காராவார் மாதிரி தொங்க விட்டாரு. அது அப்படியே இருக்குது. ஒரு மெமரிடா, அதெல்லாம் மறக்க முடியாது. நான் என்ன சொன்னேன், தாத்தா காயலாங்கடக்கு போட்டு குச்சி முட்டையும் குருவி ரொட்டி சாப்பிட்டுக்கலான்றேன். தாத்தா கேட்க மாட்டேங்கிறார். வந்துட்டோம் ஒரு வழியாக. நம்ம ஏடிஎம் வந்துட்டோம். ஐயோ இத்தனை நிஞ்சா கிடக்குது எம்பி. அங்கே பாருங்க நிஞ்சா 300. ஓரமாக விட்றதா? ஓரமாக வாங்க எம்பி. போயிட்டு அந்த அண்ணன்ட்ட சொல்லிட்டேன். இப்போ பர்பிள் பாயை பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து. இந்த சைடு நல்லா இருக்கா ஸ்லைம் ஸ்லைடரு எம்பி. இங்கே பாருங்கள் ஃபுல்லாகவே இங்கே தேஞ்சிருச்சு. இங்கே இந்த கப்பே 25,000 வருதான். இந்த சைடு ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் வந்து ரைட் சைடில் வந்துச்சா, ரைட் சைடில் வந்து லெஃப்ட் சைடில் வந்துச்சா? லெஃப்ட்டில் வந்து ரைட் வந்துச்சா? இன்ஜின் காட் ஃபாதரா? இப்போ தான் எம்பி இது லூஸாக இருக்குன்னு சொல்லி மிரர் டைட் பண்ணவே இல்லையா இன்னும்? ஸ்லைம் சைடு வந்து பொம்பரம் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாரு லெஃப்ட் சைடில். எங்கடா ஸ்லைம் சைடு வைக்கிற இடமே காணோம், கண்ணை காணோம். புட்ரோஸ் தான் காஸ்ட்லியா? இந்த சைடு லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் எம்பி. ஏன்னா தாமிரத்தில் செஞ்சதா, அலுமினியத்தில் செஞ்சது. அந்த லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சு. அது மட்டுமே வெறும் எவ்வளோ இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே கட் ஆயிடுச்சு. இன்னும் ஷார்ப்பாக இருக்குது. 40Kவா? இது உடஞ்சிருச்சு. இது எங்கெல்லாம் நம்ம போயிடுச்சு. நம்ம பர்பிள் பாய்க்கு அடி, கிராக்லாம் அடி விழுந்துருச்சு. இந்த பேனல் 10,000. வெறும் இந்த பேனல் மட்டும் 10,000. ஏங்கப்பா என்னமா அடி விழுந்துருக்கு. இதெல்லாம் சரிஞ்சே போச்சா? எங்க பாதி கப்பை காணோம். இந்த ஸ்லைடர் ஸ்ட்ராங்காக இருக்கா? வண்டி வெறும் டமால் விழுந்துருக்கும் போல இருக்குது எம்பி. அங்கங்கே பிட்டு காயமாக இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்? 90Kனா புரியல. 90,000 ஆகுமா? 1 லேக்கா? அம்மா ரவுண்டாக அதுக்கு 1,99,99,99 சொல்லலாமே. இந்த போல்டு வாங்கிட்டு வரணுமா? எங்கடா போல்டு வளைஞ்சிருச்சு எம்பி. இங்கே பாருங்க உளுல அங்கே பாருங்க போல்டு இத்துலூண்டு இருந்தது பாருங்க. இத்துலூண்டு கேப்ல மாறி செவ்வா போய் போல்டு வாங்கிட்டு வரும். அந்த ரேட்டி பாவம் பர்பிள் பைக். அங்கே இந்த ஸ்லைம் ஸ்லைடர் தான் இன்ஜின் ஃபுல்லாகவே காப்பாற்றிருக்கு. உண்மையே சொல்லணும், இன்ஜின் ஒன்றுமே ஆகலை. ஸ்லைம் ஸ்லைடர் தான் காப்பாற்றிருக்கு. அதுக்கு ஒரு வணக்கத்தை போடு. அதுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுறா. ஸ்லைம் ஸ்லைடர் காப்பாற்றிருக்கேன். சாவி எடுத்துருவா இரு. இந்த போல்டு வாங்க தான் செட் பண்ண முடியுமா ஸ்லைம் ஸ்லைடு? மெதுவாக ஓட்டுறா வேணும்னா. ஓ இது போல்டாடா? தெரியலடா. ஸ்பேனர் மாதிரி தான் இருக்குது எம்பி. ஸ்பேனரை போல்டாக மாற்றிட்டேன் எம்பி. எவ்வளோ வரப்போகுது? 10,000 ஒன்லி. சூப்பர் பைக்குன்றீங்க. ஏண்டா சூப்பர் பைக்? அப்போ ஸ்பேனரும் காஸ்ட்லியாக தானே வரணும். 10,000 1000 எல்எம்கி மட்டும் காஸ்ட்லியா? தில்மே சாலோ துன்கோ பாலோ. ஸ்கேலை வச்சு நான் அளக்க போகிறேன். கித்தனா சென்டிமீட்டர் பார்க்குறேன் பாரு. 12 12 × 12 32. இன்னும் ஸ்பேனர் வரலை. டொய் இங்கெங்கே சட்டியை வச்சுருக்காங்க. இது என்ன சட்டி? சைனா சட்டின்னு நினைக்கிறேன். தண்ணி குடிக்கிற சைனா சட்டியா? ஓய் டிஸ்கால். சைனாலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காரா? நம்மளுக்கு ஒரு பார்சல் இம்போர்ட் பண்ணிட்டாரா? நான் ரிப்போர்ட் பண்ணிடுவேன் அவருக்கு. அவர் இம்போர்ட் பண்ணால் நான் ரிப்போர்ட் பண்ணிடுவேன். ஆயிரம் இம்போர்ட் பண்ணாரா? இது தட்டி பார்ப்போம். ஒரே சவுண்டு தானே வருது. டேன்னு 6 மில்லியனா? ஓ அலுமினியம். பேசாமல் இதை உருகி வச்சு நம்ம இதுக்கு வச்சிடலாம்டா பர்பிள் பைக்கு. நைட்டு தூக்கிடலாமா? தூக்கிட்டு போயிட்டு உருகிடலாம். நீ அப்படியே சமாளிச்சுட்டு நான் தூக்கிடுறேன். ஓகேவா? தூக்கி என் தொப்பைக்குள்ளே வச்சுக்கிறேன். தெரியாது, யாருக்கிட்டையும் சொல்லாத. இது அந்த திருப்புளி இன்னும் எடுத்துகிட்டு வரலையே. அந்த அக்கா வேறு எடுத்துகிட்டு வரேன்னாங்க. அக்கா திருப்புளி வேணும் ஒன்று சொல்லக்கூடாது. ஏக் லடுக்கா எக்கவுமே ஏ தாத்தா. இது வெள்ளையாக இருக்குதுன்னா கருப்பாக இருக்குது. இது பேர் கருவண்டி, இது வெள்ளண்டி. என்ன நோண்டி பார்க்குற? காசு கொடு. 10,000 ஒன்லி. வாங்கி எம்பி போய் சொருகும். அடி இன்னும் இத்துலூன்ஸ் பண்ண அவ்வளோ பெருசாகிடுச்சு. அதை தூக்கிடலாம். 25,000. டி என்னடா 25,000 ஜோப்பில் வச்சு ஊற்றிடுவீங்க நீ? எம்பி 25,000 தரான். சேஞ்ச் இல்லையா? என்கிட்ட இருக்குப்பா சேஞ்சு. டா வச்சுக்கோ. ஏன் சேஞ்ச் இதுதான். எங்கள் ஊரில் இதுதான்டா சேஞ்சு. பதிலுக்கு பதில் தான் கொடுக்கணும். நோ மணி நோ பேட்டா. வெல்கம் டு பர்பிள் பாய். பர்பிள் பாய் பற்றி கேட்டுருந்தீங்க. என்னாச்சு அது பற்றி டீட்டெயிலாக நம்ம இவர் சொல்லுவார். பாருங்க. டேய் சொல்டா. குட்ரோஸு
அசம்பிளி. ஃபுட்ரஸ் அசம்பிளியா? எவ்வளோ ஆகுது? காஸ்ட் பார்த்தீங்கன்னா 55,000. 55,000. அது மட்டும் ஃபுட்ரஸ் கால் வைக்கிற இடம் மட்டும் 55,000. ஏன்னா அது அலுமினியத்தில் செஞ்சதான். அதை பற்றி சொன்னாங்க. ஏன்னா உடஞ்சோன்னு தூக்கி போட்டு வந்துட்டாங்க இவங்க. அதை எடுத்து வந்தா கூட அப்போ தெரியாதான், இப்போ தெரிஞ்சிக்கோ. அதுக்கப்புறமா போய் இப்போ தேடும் போது அது என்ன வச்சு குப்பை பொறுக்கிறது, குப்பை பொறுக்கிட்டு போய் எடைக்கு போட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது. ஆனா அது அலுமினியம்ல ரெண்டுமே ஃபுல் கிட்டோட 55 ரூபா. அப்பமா இந்த பேனல் மாத்தி ஆகணும், ஏன்னா உடஞ்சிருச்சு. பேனல் வாங்கும்போது அதோட ரைட் சைடு பேனல் தருவாங்க, லெஃப்ட் சைடு பேனல் தருவாங்க. அது எவ்வளவு வருது? இது வந்து 12,000 வரும். 12,000 வருது. ஒன் சைடு பேனல் மட்டும் 12,000. ஒன் சைடு பேனல் 12,000. ஒன் சைடு மட்டும் தான், லெஃப்ட் சைடு மட்டும் தான் ஆர்டர் போட்டிருக்குது. அப்புறமா இன்ஜின் கப்பு வந்து ஃபுல்லா உடஞ்சிருச்சு. இன்ஜின் கார்டு பாருங்க, ஃபுல்லாவே நொறுங்கி போச்சு. இது இன்ஜின் கார்டு மட்டும் இல்லைன்னா இன்ஜின் அடி விழுந்து அவ்வளவுதான். ஒரு 3 லட்சம் ரூபா, 4 லட்ச ரூபாயா? 4 லட்ச ரூபா வெயிட் வச்சு வண்டியை வித்துருக்கணும். ரைட் சைடும் லைட்டா அடி விழுந்துருச்சு. இதுதான் ஸ்கிராட்ச் கார்டு. இதுதான் காப்பாத்தி இருக்குது. தலைக்கவசம் உயிர் கவசம் சொல்லுவாங்களே, தலைக்கவசம் உயிர் கவசம்னு வண்டிக்கு. இது மாதிரி இதுதான் அதோட கவசம். இது நல்ல கம்பெனியா, ரேசிங் பவர்னு இருக்குது. நல்ல கம்பெனி. ஆனா இந்த சைடு கொஞ்சம் லைட்டா தான் தேஞ்சிருக்கு. அந்த சைடு காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாவே மொத்தமாவே தேஞ்சு போச்சு. பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாவே மொத்தமாவே தேஞ்சு போச்சு. இங்க பாருங்க, இதே தெரியுது. அது என்னது, ஸ்க்ரூ டிரைவரா, போல்டா? போல்டு தெரியுது. அம்மா இந்த சைடும் இந்த சைடும் இன்ஜின் கார்டு வந்து ஃபுல்லாவே தேஞ்சு போச்சு. 55 ரூபா வந்து ஃபுட் ரோஸ்ட் 55. அது பேனல் வந்து 12 ரூபா. வேற என்ன, இன்ஜின் கார்டு எப்படி இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா விழுந்துருந்துச்சுனால அது மாற்றி தான் ஆகணும். ரொம்ப வீக்காக இருக்குது. அது இப்போதான் சரி பண்ணி கேடிஎம் ஷோரூம் தெரிஞ்ச அண்ணான்ட்ட போய் சரி பண்ணோம். இது எவ்வளோ, 16 ரூபாயா? இன்னும் ஹேண்டில் பார் வந்து பெண்டாக இருக்குது. ஃபுல்லாகவே இன்ஜின் இப்போ என்னன்னா ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா எவ்வளோ மாத்திரனால ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி தான் எடுக்கணும். எப்படி இருந்தாலும் ஆர்டர் போட்டாச்சு. ஆர்டர் போட்டியே? ஆர்டர் போட்டாச்சு. 44 டேஸ் ஆகும். 44 டேஸ் ஆகுமா? இம்போர்ட் பண்ணி வரதுனால. இம்போர்ட், ஏன்னா ஜப்பான் எடிஷன் வண்டினால இம்போர்ட் பண்ணி. அமெரிக்காவா, டெல்லியா, மும்பையா? ஜப்பானா? ஜப்பான்ல நம்ம சைனா தாத்தா இருப்பாரு, அவர்கிட்ட இருந்து வரப்போகுது பார்ட்ஸ் தான். ஆர்டர் போட்டு விட்டாரு. எந்த தாத்தா? ஜாக்கி ஜான்கிட்ட தான் ஆர்டர் போட்ட? கவாசிக்கு சொல்லணும். ஏய், ஜாக்கி ஜான் அங்கதான் இருக்காரு, ஜப்பான்ல தானே இருப்பாரு. அவர்கிட்டே கொடுத்துருக்கலாம். அவர்கிட்ட ஒரு போட்டோ எடுத்துருக்கு. அவர்கிட்ட போயிட்டு அவ்வளோதான் எம்பி. மொத்தமாக செலவு எவ்வளோ ஆகுது எம்பி? அவ்வளோதான். இதுதான் அப்டேட் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக அப்டேட் நான் ரிவ்யூ பண்ணுறேன். பார்த்துங்க, ஃபுல்லாகவே 1 lakh பக்கம் செலவு வந்துருச்சு. ரெடி பண்ணணும். இன்னும் ஜென்ரல் சர்வீஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் சேர்த்துனா எங்கேயோ போயிடும். ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் 12,000. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துடும். நீங்கள் டாட்டா சொல்லுவீங்க, பாய் எம்பின்னு சொல்லணும். என்ன? ஓகே எம்பி, டாட்டா, பாய் பாய், மிஸ் யூ, குட் நைட். ஏன்னா நைட்டில் இருக்கனால இப்போ நான் குட் நைட் தான் சொல்லி ஆகணும். ஓகே, குட் நைட், பாய் பாய். பர்பிள் பாய் ரெடி ஆயிரும், யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. பக்காவாக ரெடி பண்ணி வந்துடும். பார்ட்ஸ் மாட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன் வீடியோ. ஓகே எம்பி, டாட்டா, பாய் பாய், மிஸ் யூ.